சுகாதார விஞ்ஞான பீடத்திலேருந்து வாரோம். அதனுடைய பீடத்தில் வந்து 3 கோர்ஸ் இருக்குது. மருத்துவ ஆய்வுட விஞ்ஞானம், மருந்தாக்கவியல், மற்றது தாதியியல் என்று 3 கோர்ஸ் இருக்குது. இப்போ கிட்டடியில் வந்து மருந்தாக்கவியலுக்கும் நர்சிங்குக்கும் விட்டுட்டு எம்எல்எஸ்க்கு வந்து கோல் பண்ணியிருக்காங்க இண்டனுக்கு. அது வந்து மெரிட் லிஸ்ட் மாதிரி கோல் பண்ணாமல் ஐக்யூ எக்ஸாம் வச்சு தான் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கணும். இப்போ லாஸ்ட்டாக வந்து ஹெல்த் சர்வீஸுக்கு வந்து 2021 கசட் கோல் பண்ணியிருக்கணும். அதுக்கு பிறகு கோல் பண்ணவே இல்லை. அதுவும் வந்து நர்சிங் எம்எல்எஸ் ரேடியோகிராஃபிக்கு தான் கோல் பண்ணியிருக்கு. அதுக்கு பிறகு வந்து ஃபார்மசிக்கும் பிசியோக்கும் டிப்ளமா பட்சம் மட்டும்தான் உள்ளுக்கு எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கணும். எங்களோட அரசாங்க யூனிவர்சிட்டியிலேருந்து படித்து வாராக்களை வந்து எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கணும். அதோட வந்து அப்ளிகன்ஸ் வந்து கூட இருந்தபடியால் வந்து வேகன்சி குறைவாக இருக்காம். அதால் வந்து நாங்கள் ஐக்யூ எக்ஸாம் வச்சு தான் எடுப்போம்னு சொல்லியிருக்கணும். என்ன பிரச்சனைன்னா கேடியூ மற்ற அதை ஃபாரின் யூனிவர்சிட்டியிலேருந்து படித்து வாராக்களும் இதுக்கு அப்ளை பண்ணி இருக்கிறதால எங்களோட அரசாங்க யூனிவர்சிட்டியிலேருந்து வாராக்களை வந்து எடுக்கிறதுக்கு எல்லோரும் சேர்த்து ஒரு ஐக்யூ எக்ஸாம் மாதிரி வச்சு எடுக்கிறதுக்கு. இப்போ வந்து ஒரு நடுத்தர குடும்பத்துலேருந்து வாரவனோ இல்லை ஒரு ஏழை குடும்பத்துலேருந்து வாரவனோ அந்த ஐக்யூ எக்ஸாமில் ஃபெயில் ஆனால் அப்படியே விட வேண்டிய அந்த 4 வருஷம் படித்ததும் வேஸ்ட், அங்கால வார ஐக்யூ எக்ஸாம் வேஸ்ட், அப்படியே தூக்கில் வாங்க வேண்டிய நிலைமை தான். எங்கள்ட நாங்கள் வந்து 15வது பேட்ச், ஒரு 12வது பேட்ச் அன்னை ஒரு ஆளும் இப்போ கிட்டடிலாம் தூக்கில் வாங்கினவர். ஏனென்றால் வேலை இல்லைன்னு அவரும் எம்எல்எஸ் தான். அதோட வந்து 2024 இப்போ கடைசியாக கோல் பண்ண கசட்டில் வந்து எம்எல்எஸுக்கும் பிசியோதெரபிக்கும் ரேடியோகிராஃபிக்கும் கோல் பண்ணியிருக்கிறோம். அதுலேயும் வந்து வேகன்சி குறைவாக இருக்குது, அப்ளிகன்ஸ் கூடன்றபடியே யூஜிசியும் ஹெல்த் மினிஸ்ட்ரியும் வந்து மெரிட் லிஸ்ட்டுக்கு முதல் கோல் பண்ணவே கடைசியாக 2000 டிசம்பர் 10 வந்து நலிந்த ஹெல்த் மினிஸ்டர் வந்து ஓகே சொன்னவர் மெரிட் லிஸ்ட்டு மறுபடியும் எடுக்கிறேன். ஆனால் பிறகு அந்த கதையும் இல்லை. இப்போ நாங்கள் கடைசியாக வந்து February 24 கொழும்புல பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் மட்டும் செய்யினாங்க. அதில் வந்து நாங்கள் 10 கிழமையில உங்களுக்கு முடிவு சொல்கிறோம்னு சொல்லி இது ஒரு மாதம் ஆச்சு. March 24 தாண்டிட்டு, ஆனால் இன்னும் ஒரு முடிவு சொல்லலை ஹெல்த் மினிஸ்ட்ரியிலேருந்து. அதோட வந்து யூஜிசி தான் அந்த மெரிட் லிஸ்ட் கோல் பண்ணுறது. யூஜிசி வந்து ஒன்லி கவர்மெண்ட் யூனிவர்சிட்டிக்கு மட்டும்தான் மெரிட் லிஸ்ட் கோல் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ ஹெல்த் மினிஸ்ட்ரியோடு சேர்ந்து என்ன நடக்குதுன்னா கேடியூ அதை ஃபாரின் யூனிவர்சிட்டியிலேருந்து வாராக்களை சேர்க்கறதுக்காக ஐக்யூ எக்ஸாம் கொண்டு வந்து அதுலேருந்து தான் நாங்கள் எடுப்போம்னு சொல்லியிருக்கணும். இப்போ அந்த ஐக்யூ எக்ஸாமில் வந்து கவர்மெண்ட் யூனிவர்சிட்டியிலேருந்து வாரவன் ஃபெயிலாக போனால் அப்படியே விட வேண்டிய அவன் பிறகும் ஐக்யூ எக்ஸாம் எடுக்கலாது. அப்படியே கோர்ஸ் படித்த 4 வருஷம் அப்படியே விட்டுட்டு வீட்டே இருக்க வேண்டிய. අපි මුලින් බලමු මේ සමසෞඛ්‍ය විද්‍යා උපාධ්‍යාරීන් කියන්නේ මොනවද කියලා. මේ සමසෞඛ්‍ය උපාධ්‍යාරී වලට අයිති පාඨමාලා මොනවද? එතකොට වෛද්‍ය රසායනික විද්‍යාව, හෙද වෘත්තිය, එතකොට බෞද්ධ චිකිත්සක, විකිරණ ශිල්පීන්, ඒ වගේම වෛද්‍ය රසායනික විද්‍යාව, හෙද වෘත්තිය, බෞද්ධ චිකිත්සක, එතකොට රේඩියෝග්‍රැෆි. එහෙම නැත්නම් විකිරණ ශිල්පීන් තමයි මෙන්න මේ උපාධ්‍යාරීන් තමයි අපේ මෙන්න මේ සමසෞඛ්‍ය උපාධි පාඨමාලා වලට අයිති වෙන්නේ. එතකොට 2021 වර්ෂයේ තමයි අපිට මෙන්න මේ සමසෞඛ්‍ය උපාධිධාරීන් වෙනුවෙන් අවසාන වතාවට ගැසට් පත්‍රය නිකුත් වුණේ. මෙන්න මේ අවසාන වතාවට නිකුත් වුණ මේ ගැසට් පත්‍රයේ 2021 එතකොට වෛද්‍ය රසායනික විද්‍යාව, එතකොට හෙද වෘත්තිය සහ ෆිසියෝതെරපි,
යන කණ්ඩායම් වලට වේකන්සිත් එයාලා ඇප්ලිකේෂන් කෝල් කරා. එතකොට මෙන්න මේ 2021 ගැසට් පත්‍රයෙන් පසුව ආපහු ගැසට් පත්‍රයක් නිකුත් වෙන්නේ 2024 වර්ෂයේ. එතකොට මේ 2024 වර්ෂයේදී නිකුත් වෙන ගැසට් පත්‍රයේ නිකුත් වෙන්නේ වෛද්‍ය රසායන විද්‍යාව, එතකොට විකිරණ ශිල්පීන්, ඒ වගේම බෞද්ධ චිකිත්සක යන පාඨමාලා 3ට විතරයි. එතකොට හෙද වෘත්තිය සහ ඖෂධ වේදී කියන මෙන්න මේ වෘත්තීන් දෙක සඳහා කිසිදු ගැසට් පත්‍රයක් නිකුත් වෙන්නේ නැහැ. එතකොට හෙද වෘත්ති ඖෂධ වේදීන් සඳහා 2019 ඉඳන් 2024 දක්වා මේ දක්වා කිසිදු ගැසට් පත්‍රයක් නිකුත් වෙලා නැහැ. එතකොට ඇයි මෙන්න මේ ඉල්ලුම් කරන ප්‍රමාණයට වඩා අපි පුරපාඩු තියෙන ප්‍රමාණයට වඩා ඉල්ලුම් කරන ප්‍රමාණය වැඩි වෙන්නේ ඇයි? ඒකට ප්‍රධානම හේතුව තමයි 2021න් පස්සේ අවුරුදු 3කට පස්සේ තමයි ගැසට් පත්‍රයක් නිකුත් කරන්නේ 2024 වර්ෂයේ. එතකොට මෙන්න මේ හේතුව නිසා අවුරුදු 3ක කාල සීමාවක් ගැසට් පත්‍ර නිකුත් නොකිරීම නිසා තමයි මෙන්න මේ පුරපාඩු සංඛ්‍යාවට වඩා ඉල්ලුම් කරන ප්‍රමාණය වැඩි වෙලා තියෙනවා. இந்த செய்தி உள்ளிட்ட இணைய தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தினகரன்.com செய்திகளோடு இணைந்திருங்கள்.